எப்படி தெரியுமா? இரவுக்கு பகல் அழகு, கடலுக்கு கப்பல் அழகு. என் அக்கா மகள் கலைவாணிக்கு தொப்புள் தான் அழகு. நமக்கு வந்துச்சாடா இன்னைக்கு வாழ்வு, எவ்வளவு நாள் ஆச்சாடா அப்படின்னு ஒரு பொண்ணகி வேண்டாம் வெறுப்புன்றதுல ஒண்ணு காட்டுறான். அதான் எங்க மாடி இல்ல என்ன மாமா கிட்ட என்ன ஆச்சு? தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கும். அதான் இன்னொருத்த மொண்டாட்டி இன்னொருத்த லவ் பண்றதா பாப்பியா? நம்ம வீட்டு முருங்கா நல்லா இருக்காது, அது வீட்டு முருங்கா தான். ஏன்னா அவன் என்னையே ரூட் விட்டு கிடக்குறான்டி. என்னம்மா இது, அவங்க இன்னும் கல்யாணம் ஆயிடுச்சு? அப்படிலாம் கிடையாது. வண்டி நல்லா இருந்தா எல்லாம் பார்க்கத்தான் செய்வான். பாக்குறது தப்பு இல்ல, அப்போ வாய மூடு. அம்மா மாமா எங்களை தவறா நடந்துக்கிறாருமா. மாமா அப்படி என்ன தவற நடந்துட்டான்? என்னை காதலிக்கிறாரா மாமக்கா? டேய் என்னடா மேல வச்சுங்கிற? அப்ப கீழே வைக்கிட்டேன். டேய் எங்க அம்மா தகுதி என்ன, நீ அவ மேல கை வைக்கிறீங்க? எப்படி இதெல்லாம் அப்படியே சொல்லாத பாருங்கம்மா. சரி விடு செல்லும். மாமா அப்படி என்ன தவறா பேசிட்டான்? என்னை காதலிக்கிறாரா மாமா? ஏய் மாமா காதலிக்கலாம், வேற யாரும் அண்ணன் தம்பியை காதலிப்பாங்க? என்னமாமா மா என்ன பேசுறீங்க நீங்க? தமிழ் மாமாவை போய் காதலிக்க முடியுமாமா? அம்மா மாமாவை போய் காதலிக்க முடியுமா? மாமாவை காதலிக்காம ஏய் சித்து போனா பெரிய மாமாவை தான் லவ் பண்ணுவாங்க, மாமாவை தான் கல்யாணம் பண்ணுவாங்க. மாமா பத்தி உனக்கே தெரியும். என்ன தெரியும்? அவர் ஒரு குடிகாரன் தெரியும். ஒரு குடிகாரன் ஒரு 10 பேர் சேர்த்துக்க அமங்கலமா இருக்கும். ஒரு குடிகாரன் ஒண்ணு இல்லடா, அதான் சொன்னால அவரு ஒரு குடிகாரன். அப்படி சொல்ல வந்தேன், அவதான் ஒரு குடிகாரன். அப்படி இல்லடி தங்கம், இன்னைக்கு குடிக்கிறானா மாமா நாளைக்கு திருந்துவான். இல்ல கவுரு கட்டி விட்டுரு, 3 நாள் குடிக்காது. மாமா திருந்தவே மாட்டாரு. அவுத்து வச்சு குடிப்பான். அம்மா மாமா திருந்தவே மாட்டாரு. ஒன்னும் கண்டுக்க மாட்டேன்றாங்க. ஒரு லெவல்ல இருக்கிறாங்க. நான் இருக்கிற விடு. அவங்க வண்டியில போனாங்கன்னா அது பாட்டு சரி விடு. செல்ல பல்லுல அவளுக்கு குழந்தை அவ. ஆமா சப்பாத்தி கீஞ்சிரும் பால் குட்டி. இங்க வாடி இங்க. மாமா இன்னைக்கு குடுக்கறானா திருந்த போறான். எதுக்கு அவனுக்கு தேவையில்லை? இங்க பாரியா, அவன் ஆம்பி எனக்கு தலகாணி மந்திரம் போட்டு வச்சுக்கிறான். இதனாலதான் ஊட்ட நான் தலகாணி வச்சுன்னா படுக்கல. எப்படியோ மொண்டாட்டி மந்திரம் போட்டுருப்பா, என்ன அதுக்கு பிரச்சனை அப்படின்னு. தலகாணிக்கு மந்திரம் போட்டு அடிக்கிறதுலடா, அதெல்லாம் பொம்பளைங்க சொன்னா தானே எங்களுக்கு தெரியும். பொம்பளை சமாச்சாரம் மாச்சி மாச்சி வச்சுனா அது உனக்கு யாரும் அவங்க சொல்லி கொடுப்பாங்க. உனக்கு நீ யாரும் சொல்ல மாட்டேன்றாளா? சொல்லல அதுக்கு நீ அது போல தானே சொல்ல. அவனை ஏன் வேணான்னு சொல்றேன்? வேணாமா எனக்கு. ஏன் எதுக்கு? என்ன பிச்சு நான் சொல்லு. உனக்கு பிச்சுன்னு என்ன அது சொல்லு. உன் பிச்சுன்னு நான் பக்கட்ட பிச்சுனே பிச்சு என்ன என்ன வார்த்தையில பீ வருமே. மாமா குடிச்சு குடிச்சு இறந்து போயிட்டா நிலைமை எப்படி? அப்பா இப்ப தான் தெரியுது. என்ன பொண்ணு ஏன் வேணான்னு சொல்லிட்டு எதுக்காக? அவன் குடிச்சு வெயிறு ஊப்பி போய் செத்து விட்டா நான் என்ன பண்றது அப்படின்னு கேக்குது. ஏமா நீ கவலைப்படாத, 2ஆம் தரம் கல்யாணம் பண்ணி. 2ஆம் தரம் என்னடா டே? நீ கேட்டீங்களா? நீ என்ன முதல் தரமா? நீ அப்படி இல்ல, நான் 2ஆம் தரம் தான். என் லைஃப் தான் ஸ்பாயில் ஆயிடுச்சு. அப்ப நீ பெச்சில்லாக்கு பெச்சிட் அம்மா ஸ்பாயில் இல்லடா, ஸ்பாயில் ஸ்பாயில் மீன் ஸ்பாயில் மீன் ஆயிடுச்சு என் வாழ்க்கை. அப்படி சொல்ல வேண்டாம். ஸ்பாயில் ஸ்பாயில் ஆயிடுச்சு. பெட்ஷீட்ல ஆகறாண்டி ஸ்பாயில் அதுல அவ அந்த இங்கிலீஷ் வார்த்தை. ஓ கரெக்ட். ஏய் நீ அவனை தான் கட்டிக்கணும், இல்ல யாரும் லவ் பண்றியா? ஆமாமா லவ் பண்றமா. பாத்தா தான் தெரியல. வெளிநாடு படிக்க போனால அங்கேயே எதுனாவா? வெள்ளக்காரனா? உயிருக்கு உயிரை நேசிக்கிறேன். யாரு? திருமல மாமாவுமா. ஐயோ என் உடம்புல கூசு தேடி தடி விட்ட மேல மூணு காசுல வீந்தி எது வந்துட்டேன். அது ஊருமே. அவனுக்கு 2 கண்ணு தெரியாது. இல்ல அவ பிளான் பண்ணி சொல்றான். என்ன அவனுக்கு கண்ணு தெரியாது. அவனை கல்யாணம் பண்ணிங்கன்னா நம்ம எங்கனாலும் சுத்தி கிடக்கலாம், அவன் பார்க்க மாட்டான் பாரு. ஐடியா பிளானு. அம்மா அவன் கண்ணு தெரியாது, அவனை கட்டினீங்கன்னா சுத்தி கிடக்கலாம்னு பாக்குறேன். அப்படிலாம் இல்லம்மா. வேற மாமாவை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்மா. அவன்லாம் கட்டி கூடாது. அவர் தான் எனக்கு வேணும். அவன் பிடிப்பாமாவா? பிடிக்காத இடமே கிடையாது. வண்டியில பாத்தியா? நெஞ்சுக்குள்ள மனக்கோட்டை கட்டி வச்சிருக்கமா. மண்ணுல கட்டாத, இஞ்சிடும். எப்ப என் மாமா லவ் சொல்லுவாரு காத்து இருக்கிறேன். 5க்கு 15
தஞ்சம் இங்கு நம்பி வந்து நானே பூவெடுத்து உன்னைத்தானே தஞ்சம் பெற்று நம்பி வந்தேன் மானே.